வணக்கம். நான் கிருஷ்ணராஜ். கிட்டத்தட்ட நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நேரடி பதிவு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்ஸ்க்கு மேலே. ஸோ டிஃப்ரென்ஸ் பிட்வீன் மார்ஸ் கோட் அண்ட் டெலிபதி. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்ட கேள்வி தான். இப்போ நமக்கே தெரியும், நிறைய திரைப்படங்களில் பார்த்துருப்போம், நிறைய ஊடகங்களில் பார்த்துருப்போம். டெலிபதி அப்படிங்கிறது இரண்டு மனங்கள், இப்போ ஒரு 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 பர்சனுடைய பிரெயின் வேவை இன்னொரு பர்சனுக்கு தொடர்பு கொள்ள வைக்கிறது தான் டெலிபதி. இதுக்கு வந்து நேரம், காலம், டிஸ்டன்ஸுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு ஃபேக்ட். அதாவது டெலிபதிங்கிறது சாத்தியப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் முழு அளவில் டெலிபதியை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர்றதுக்கான விஷயங்கள் இன்னும் 100% இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மார்ஸ் கோட் அப்படிங்கிறது என்னன்றதும் நமக்கு தெரியும். மார்ஸ் கோட் அப்படிங்கிறது பேச்சு இல்லாமல், எந்த விதமான தொலைத்தொடர்பு சாதனங்களும் இல்லாமல், இப்போ டெலிஃபோன், இந்த மாதிரியான வீடியோ கால், இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் ஒருத்தருடைய பேட்டர்னை, மூளையினுடைய இல்லை உருவத்தினுடைய இல்லை ஒரு கண்ணினுடைய மூமெண்ட்டை வச்சு இன்னொருத்தர் அதை புரிஞ்சிக்கிறது மார்ஸ் கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை விளக்கணும் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, தந்தி, அதாவது டெலிகிராம் அப்படின்னு ஒன்று இருந்தது. இப்போது அது வழக்கத்திலே இல்லை. ஸோ டெலிகிராம் அப்படிங்கிறது டாட்ஸ் அண்ட் லைன்ஸ் இதை வச்சு தான் அது இயங்குச்சுங்கிறது தெரியும். ஸோ மார்ஸ் கோடுங்கிறது கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான். இப்போது மார்ஸ் கோடில் நீங்கள் சென்டர் நான் இருக்கேன், ரிசீவர் இன்னொரு முனையில் இருக்காங்க அப்படின்னா, அந்த சென்டருக்கும் ரிசீவருக்கும் அந்த பேட்டர்ன் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த கம்யூனிகேஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படும். அதாவது சென்டர் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு, பேசாமலே கண்ணினுடைய அசைவின் மூலமாகவே சென்டர் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த விஷயத்த அந்த ரிசீவர் எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் அவங்க பார்வையில் இருக்காங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு ஹைஜாக் பண்ணுற ஒரு நிலைமைன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஏதோ ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டோம், ஹைஜாக் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு கம்யூனிகேஷனுங்கிறது வாய் வழியாக பேசுகிற நிலைமையில் இல்லாத பட்சத்தில் இந்த மார்ஸ் கோடை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து ஆல்ரெடி நான் முதல்ல சொன்ன மாதிரி, இதை டிரான்ஸ்மிட் பண்ணுறவங்க, ரிசீவ் பண்ணுறவங்க ரெண்டு பேருமே இந்த பேட்டர்னை ஏற்கனவே புரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இதில் இருக்குது. டெலிபதியை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவுமே இல்லை. டெலிபதியை பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு, ஏன் நிலவில் இருந்துக்கிட்டு பூமிக்கெல்லாம் டெலிபதிக் மெசேஜஸ்லாம் டிரான்ஸ்மிட் பண்ண வரலாற்று நிகழ்வுகள்லாம் இருக்குது. நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் பேசியிருக்கோம். நிலவில் இது வரைக்கும் பல பேர் நடந்திருக்காங்க. அதில் ஒரு நபர் இப்போ சட்டுன்னு எனக்கு நினைவில் வரல. அந்த நபர் வந்து ஐ திங்க் எட்கர்ன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு எட்கர், பேர் மறந்துட்டேன், சாரி, மன்னிக்கவும். ஸோ அந்த நபர் வந்து நிலவிலிருந்து பூமியில் அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு டெலிபதிக் மெசேஜஸை டிரான்ஸ்மிட் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அது ஒரு கான்ஸ்பிரசியாக இருக்கலாம், அது உண்மையா இல்லையாங்கிற ஒரு சர்ச்சை இருக்கலாம். பட் ஆனால் டெலிபதிங்கிறதுக்கு எந்த விதமான முன் ஏற்பாடுகளும் தேவையில்லை. அதாவது நான் இப்போ இன்னைக்கு இருக்கேன்னா, என்னுடைய இந்த பிரெயின் வேவ்ஸை ஒரு லாங் டிஸ்டன்ஸுக்கு இன்னொரு நபருக்கு நான் அனுப்புறது டெலிபதி. அதை அவரும் ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கான எபிலிட்டி அவருடைய பிரெயின்லையும் இருக்கும். இயற்கையாகவே மனிதர்களுக்கு அது இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வேற்றுலக வாசிகள் நம்ம ஏற்கனவே நிறைய முறை பேசியிருக்கோம். ஏலியன்ஸ் வந்து ஹியூமன்ஸோட கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஒருவேளை கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த ஹாலிவுட் படங்கள்லாம் காட்டுற மாதிரி அவங்க ஆங்கிலத்திலலாம் பேச வாய்ப்பில்லை. முழுக்க டெலிபதிக் கம்யூனிகேஷன் தான் ஹியூமன்ஸுக்கும் எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸுக்கும் நடக்க வாய்ப்பு இருக்குது. பிரபஞ்சம் எங்கும் உயிர்கள் வியாபித்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்படி நடந்ததுன்னா, இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா, கண்டிப்பாக வந்து டெலிபதிக்கான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸாக அது இருக்கும். அதனால் வந்து அதை மறைக்கிறாங்கலாம் சொல்கிறாங்க. ஆனால் மார்ஸ் கோடுக்கும் டெலிபதிக்கும் வித்தியாசம் இல்லாமல் சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. சில பேர் கமெண்ட்லேயும் கொடுக்குறாங்க. மார்ஸ் கோடுங்கிறது அது ஒன்றும் சூப்பர் நேச்சுரல் பவரோ இல்லை மனோ தத்துவ இல்லை அமானுஷ்ய பவரோலாம் எதுவுமே கிடையாது. மார்ஸ் கோடுங்கிறது ஒரு தந்தி அனுப்புகிற மாதிரி தான், ஒரு டாட்ஸ் அண்ட் லைன்ஸ். இந்த பேட்டர்னை நம்ம புரிஞ்சுக்கிறது மூலமாக, இதை வந்து அமெரிக்கா வந்து வியட்நாம் போர்னு ஒன்று ஈடுபட்டிருக்காங்க, வரலாற்றில் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வியட்நாம் போர்லேயே கூட அந்த போர் கைதி டிவியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் தன்னுடைய கண் இமையினுடைய அசைவின் மூலமாக தான் டார்ச்சர் செய்யப்படுறத அந்த மார்ஸ் கோடை டிரான்ஸ்மிட் பண்ணாரு அப்படிங்கிறத அப்போ ரொம்ப ஒரு விவாத பொருளாக இருந்திருக்கு. இன்றைக்கும் அது இன்டர்நெட்டில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதை பார்க்கலாம். ஸோ டு கட் ஷார்ட், இந்த வீடியோ வந்து ரொம்ப சின்ன வீடியோவாக இருக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன். ஸோ மார்ஸ் கோட் அண்ட் டெலிபதிங்கிறது ரெண்டு வெவ்வேறு விஷயங்கள்.
ரெண்டுத்துலேயுமே தொலைத்தொடர்பு சாதனங்கள் இல்லாமல் நீங்கள் செய்திகளை டிரான்ஸ்மிட் பண்ண முடியும். ஆனால் மார்ஸ் கோடில் உங்கள் சென்டருக்கும் அந்த மார்ஸ் கோடு தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு தூரத்துல இருந்து ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு நபரும் பாதிப்புக்கு உள்ளாகாத நார்மல் லைஃப்ல இருக்கக்கூடிய ஒரு நபரும் ஏதோ ஒரு டிவைஸ் மூலமா இல்லை ஒரு வீடியோ கால் மூலமா கனெக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன், நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் அந்த இன்னொரு ரிசீவர் யாரோ அவங்களுக்கு நான் வாய் வழியாக பேசாமலே என்னுடைய கண் இல்லை என்னுடைய மற்ற அசைவுகள் மூலமாகவே என்னால் சில விஷயங்களை ப்ரொபகேட் பண்ண முடியும் அப்படின்னா அது மார்ஸ் கோட். இப்போ இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, உடலே தேவையில்லை, வெறும் எண்ணாலைகள். ஏன்னா நமக்கு தெரியும் பிரபஞ்சமே ஃப்ரீக்வன்சி, எனர்ஜி, வைப்ரேஷன்ஸ். நிக்கோலா டெஸ்லா உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி, அவருடைய டேர்ம் இது, நம்மளுடைய டேர்ம் கூட இல்லை. ஸோ மொத்த பிரபஞ்சமுமே இட் இஸ் இன் டேர்ம்ஸ் ஆஃப் எனர்ஜி, ஃப்ரீக்வன்சி அண்ட் வைப்ரேஷன்ஸ். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பிரபஞ்சத்தினுடைய இயக்கத்தை நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது டெலிபதி அப்படிங்கிறது ஒரு டைரக்டாக ஒரு பேராஷூட்லேயோ ஒரு ஃப்ளைட்லேருந்து கீழே லேண்ட் ஆகிற மாதிரியான ஒரு விஷயங்கள். ஓகே, ஆனால் இந்த மார்ஸ் கோட் அப்படிங்கிறது டைரக்டான அந்த மாதிரியான ஒரு பேசேஜ் இல்லாமல் முன்னேற்பாடுகள் செஞ்சு வைக்கப்பட்டு அதுக்கப்புறம் டிரான்ஸ்மிஷன் அந்த ஆப்போசிட்ல இருக்கிற பர்சனும் ட்ரெயின் ஆகிருந்தால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். இன்னொன்று, இந்த மார்ஸ் கோட் யார் வேணாலும் செய்யலாம். டெலிபதி அப்படி இல்லை. டெலிபதிக்கு இந்த எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன் அதிகமாக, இஎஸ்பி அப்படின்னு சொல்கிறாங்க, அது அதிகமாக இருக்கிறவங்க தான் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது. இது போன்ற சுவாரஸ்யமான சில டாபிக்ஸை சஜஸ்ட் பண்ணுறவங்க தொடர்ந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கிறது நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இன்னொரு யூனிக்கான சிந்தனை தூண்டும் காணொளியில் சந்திப்போம். நன்றி.